Hello viewers, welcome to Journey with Nandhu. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு இன்ட்ரஸ்டிங்கான vlog தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்க்கறீங்களா? ஒண்ணும் இல்ல, வின்டர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு அப்படியே லைட்டா மழை, ட்ரிஸ்லிங்கா இருந்தது. கிளைமேட் ரொம்ப சூப்பரா இருக்கு. கிளைமேட் நல்லா இருந்ததுனாலே நமக்கு ஏதாவது ஸ்பைசியா செஞ்சு சாப்பிடணும்னு இருக்கும். என்னோட வீடியோ பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், grill chicken வந்து எங்களோட செட்டப்ல போட்டிருந்தேன். நிறைய கமெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு புது ரெசிபி தான். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா வந்து இது வந்து அரிசி ரொட்டி ரெசிபி எங்கள் ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப ஃபேவரேட்டானது. எல்லாத்து வீட்லேயும் செய்வோம். நான் சீக்கிரம் இதோட ரெசிபி ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி எடுக்க முடியல, டின்னருக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. மட்டன் குழம்பு, அரிசி ரொட்டி கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், சீக்கிரமே டீட்டெயிலாக போடுறேன். இன்றைக்கி டின்னருக்கு அரிசி ரொட்டி, மட்டன் கிரேவி, தோசை, தக்காளி சட்னி, சாப்பாடு, ரசமும் வச்சாச்சு கொஞ்சமாக. ஏன்னா வந்து நல்லா ஹெவி டின்னராக இருக்க போகுது இன்றைக்கி. நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கிரில் வந்து ரெடி பண்ணிடலாம். என்ன ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும், அதே பேஸ் தான். க்ரீன் மேரினேஷனில் க்ரீன் தந்தூரி சிக்கன், க்ரீன் சட்னி மேரினேஷன் ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து க்ரீன் சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து என்னென்னு பார்த்தலாம். புதினா இலை, மின்ட் லீஃப், கொரியாண்டர் லீஃப், கொத்தமல்லி இலை கொஞ்சம், 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சிக்கன் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம். இது வந்து க்ரீன் சட்னிக்கு இந்த 4 இன்க்ரீடியண்ட்டும், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் கர்டும் எடுத்திருக்கேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம அந்த கிரில்லுக்கு எடுக்கிற மாதிரி தான். கொத்தமல்லி பொடி, கொரியாண்டர் பவுடர், ஜீரகப்பொடி, மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளோதான். லெமன் வந்து 1/2 லெமன் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம சில்லி பவுடர் வந்து அந்த கிரில்லில் சேர்த்துவோம், இதில் வேண்டாம். லெமன் வந்து புளிஞ்சு விட்டுட்டு எல்லாத்தையும் கலக்கிட்டேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன். அது கூட நல்ல ஃப்ரெஷ் வீட்லேயே வந்து ஃப்ரெஷ் கர்ட் இருந்ததுன்னா சேர்த்திக்கோங்க. ஹங் கர்ட் எடுத்திருக்கேன். ஒரு குழிக்கரண்டி எடுத்தேன் நான். அந்த லெமனில் நம்ம பொடியெல்லாம் கலக்கி வச்சுருந்தோம், அது கூட இந்த தயிரையும் போட்டு கையில் தான் நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுறேன். இது வந்து நம்ம க்ரீன் மேரினேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து அப்ளை பண்ணிட்டோன்னா நல்லா வந்து கொஞ்சம் நல்லாவே உள்ளே இறங்கிரும். என்னோட அந்த நார்மல் கிரில் சிக்கன் வீடியோ பார்த்திங்கன்னா தெரியும், அதுலேயும் நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நம்ம மேரினேட் பண்ணுறக்கு அந்த முக்கியமான மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து உள்ளே நல்லா தடவி விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு பேஸ் மாதிரி நல்லாவே உள்ளே இறங்கிரும். இந்த மாதிரி லெக் பீஸுன்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டோன்னா நம்ம கிரில் சிக்கனுக்கு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். தந்தூரிக்கு நல்லா உள்ளே வந்து அவங்களே கீறி கொடுப்பாங்க. நம்மளும் நைஃப்பில் கட் பண்ணிவிட்டு உள்ளே நல்லா ஃபிங்கர்ஸ் வச்சு நல்லா தடவி விடுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து அப்ளை பண்ணியாச்சு. மேலே வந்து நான் பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன், இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க. எல்லா பக்கம் இப்படி தூவி விட்டுட்டு அதை அப்படியே கையிலேயே அப்ளை பண்ணி விட்டுறலாம். கிரில் சிக்கன் வந்து இப்போ பயங்கர ஃபேவரேட் ஆயிடுச்சு, அடிக்கடி செஞ்சிடுறது. இன்றைக்கி வந்து கிரில் சிக்கன் அதே பேஸ் தான், க்ரீன் மேரினேஷன் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் ட்ரை பண்ணலான்ட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன் சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். அதை எடுத்துகிட்டு அதுலேயும் நான் கொஞ்சம் கர்ட் ஆட் பண்ணியிருக்கேன், ஃப்ரெஷ் கர்டு. இதை நல்லா கையிலேயே வந்து கலந்து விட்டுடலாம். தயிரும் அந்த க்ரீன் சட்னியும் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கையில் கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த பொடியெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை அப்ளை பண்ண போகிறோம். அது போட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸ் வச்சிட்டோம்னாலே உள்ளே எல்லாம் இறங்கிரும். நம்ம அப்ளை பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லாவே உள்ளே எல்லாம் இறங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம க்ரீன் சட்னி மேரினேட் பண்ணி வச்சிடலாம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ரொம்ப நாளாக க்ரீனில் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ஹோட்டல்ஸில் எல்லாமே கொடுப்பாங்க, டிக்கா மாதிரியெல்லாம். சரி இன்றைக்கி ட்ரை பண்ணிடலான்ட்டு. ஒன்றும் இல்லை, அதே பேஸ் தான். அதில் வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம சில்லி பவுடர்லாம் இல்லாமல் வெறும் கொரியாண்டர் பவுடர், ஜீரகப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு லெமன் ஜூஸில் கொஞ்சம் கர்ட் போட்டு கலக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ரீன் சட்னியில் கர்ட் சேர்த்தி மிக்ஸ் பண்ணுறோம். இதுவும் அப்படி தான், கையிலேயே வந்து நல்லா உள்ள அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா நம்ம அந்த புதினா, கொத்தமல்லி அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கிரும். இதுலேயும் ஒன்றும் இல்லை, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இது 3ஐயும் தான் நம்ம போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கோம். ரொம்ப ஈஸி. எல்லா பீசஸையும் நம்ம மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து நம்ம அந்த கிரில் சிக்கன் எப்படி மேரினேட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஒரு 2 hours 3 hours வந்து மேரினேட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாவே இறங்கிரும். 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஊறினாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் முன்னாடி நம்ம மேரினேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதை ரெஃப்ரிஜிரேட் பண்ணிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லாவே ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 hour முன்னாடி எடுத்தால் போதும். க்ரீன் சிக்கன் நல்லா வரப்போகுது, பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருக்குது. வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
என்னோட செட்டப் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கிரில் சிக்கன் எப்படி ட்ரை பண்ணோம், மெஷினில் எதுவுமே இல்லை, நாங்களாக யோசித்து ட்ரை பண்ணது. நிறையா கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே அந்த செட்டப் ரொம்ப பிடிச்சிது, நிறையா பேர் ட்ரை பண்ணியிருக்காங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பழைய செட்டப் இல்லை, இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறோம். இதுவும் பாருங்கள், நல்லாயிருக்கும். கிளியராக டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். நாங்கள் இன்றைக்கி கிரில் சிக்கன் வந்து என்ன மாதிரி செட்டப்பில் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. முன்னாடி பண்ண அந்த செட்டப் கிடையாது இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள். எல்லா பீஸும் ரெடியாக இருக்குது. ஒரு பவுலில் வச்சாச்சு. இதை வந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து நம்ம 2 ஃப்ளேவரில் ட்ரை பண்ணியிருக்கோம். எப்பவும் பண்ணுறது இது, அதுக்கப்புறம் க்ரீன் ஃப்ளேவரில். இது பார்த்தீங்கன்னா நான் வீடியோ டீட்டெயில்டாக இதில் போடல, ஏன்னா முன்னாடியே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து 4 to 5 hours நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். ஒரு 4 to 5 hours வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கோம். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். நல்லாவே செட் ஆகிருக்கு. அடியிலலாம் அப்படியே வந்து லிக்விடாக இருந்தால் அடியில் போயிடும். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு ஒரு 1/2 hour முன்னாடி நம்ம கிரில் பண்ணுறதுக்கு 1/2 hour முன்னாடி எடுத்து வச்சிட்டோம்னா போதும். நம்ம எப்போ பண்ணுற மேரினேஷன். அதுக்கப்புறம் இது வந்து இன்றைக்கி தான் புதுசாக க்ரீன் ஃப்ளேவரில் ட்ரை பண்ணியிருக்கோம். புதினா கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா செட் ஆகிருக்கு பாருங்கள். அடியில் அப்படியே தண்ணி மாதிரி நின்றுக்கும், மேலேயும் நல்லா கோட்டாயிருக்கு. வச்சிடலாம். இப்போ வந்து அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து நம்ம எதுவும் மெஷின் அந்த மாதிரி ஓடிஜி இருக்குது, அதுலேயும் பண்ணலாம். பட் ஆனால் இந்த டேஸ்ட் வந்து வரவே வராது. சார்கோல் இது அடுப்பு கறி. இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பிடிச்சிரும். இது வந்து கிரில் பண்ணுறக்கு இன்றைக்கி வந்து இந்த செட்டப்பில் தான். முன்னாடி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, அதுவும் நல்ல எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சது எல்லோரும் சொன்னாங்க. சரி இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இது ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது. அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்கோல் வந்து லைட்டாக வந்து தீயில காமிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக பற்றிடும். இது மட்டும்தான் வேலை, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த குக்கிங் டைம் வந்து ரொம்பவே கம்மி தான், சீக்கிரம் ப்ரிப்பேர் ஆயிரும். நம்ம வந்து சார்கோல் வந்து ஃபஸ்ட்டு சூடு பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மேலே தேங்காய் தொட்டி வச்சிட்டோன்னா சீக்கிரமே பற்றிக்கும். நம்மளுக்கு அந்த தணல் வந்து நல்லா இருந்துச்சுனாலே சிக்கன் நல்லா வெந்துடும். நாங்கள் கெரோசின் அதெல்லாம் ஊற்றுறதில்ல. இதுதான் செட்டப்பு. இந்த மாதிரி ஒரு பெரிய லார்ஜ் கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் வந்து ஒரு 2 லேயர் மண் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அதில் வந்து லைட்டாக சார்கோல் வந்து நான் சூடு பண்ணி இதில் ஒரு 4-5 வச்சிங்கன்னா கூட போதும். இது நல்லா பெருசாக இருக்குது, வேணால் நம்ம உடச்சிக்கலாம். அதில் வந்து இந்த தேங்காய் தொட்டி நல்லா சூடு பண்ணிக்கணும். ரொம்பவே பெஸ்ட் இது, நல்லா பற்றிக்கும். வேறு நம்ம இந்த மாதிரி கெரோசின் ஊற்றி பற்ற வைக்கிறது அதெல்லாம் கூட அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நம்ம நேச்சுரலாக பண்ணுறது தான். இதில் பண்ணோம்னாலே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சார்கோல் வந்து வச்சாச்சு. இதில் ஒரு 4-5 மட்டும் நம்ம ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அது நல்லா ஒரு மாதிரி நல்லா ஸ்மோக் ஆகிக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ தேங்காய் தொட்டி நல்லா நம்ம தீயில வச்சு எடுத்துருக்கோம். அதை உள்ளே வச்சிடலாம். ஒரு 5 to 10 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தணலாயிக்கும். நம்ம அடுப்பு கறி எல்லாமே நல்லா சூடாயிரும். இதுதான் வந்து கிரில் பண்ணுறதுக்கு ப்ரொசீஜரே. ரொம்ப வேலையெல்லாம் இல்லை, ஒரு 5 to 10 மினிட்ஸ் வேலை தான். சார்கோல் அடியில் வச்சுட்டு தேங்காய் தொட்டி வச்சிடறோம். எந்த அளவுக்கு நல்லா தணலாகுதோ அதை பொறுத்து தான் சிக்கன் குக் ஆகும். நல்லா வந்து ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் இந்த மாதிரி நல்ல தீ வர வரைக்கும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கீழே வந்து சார்கோல் வந்து நல்லாவே ஆயிரும். தணல் நல்லா பிடிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் தொட்டியும் வெளியே எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். நான் வந்து முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தேன், ஏதாவது ஓப்பன் ஸ்பேஸில் நல்லா காற்றடிக்கிற இடத்துல உட்காந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து காற்று வேணும். காற்று எதுக்குன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாபிக்யூ வந்து நல்லாயிருக்கும் காற்றடிச்சதுன்னா, ஈஸியாக குக் ஆயிரும். ஆயில் வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறக்கு. மேலே இதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு இனி வந்து நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கன் பீசஸை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். ஃபஸ்ட் வந்து க்ரீன் தான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம், அதனால் அதை ப்ளேஸ் பண்ணிடலாம். முன்னாடி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அதில் அந்த செட்டப்பே வேறு மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு 4-5 பீஸ் வைக்கலாம். இது வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு 3 பீஸ் வச்சோம்னாலே போதும். அந்த ப்ரிப்ரேஷன் வந்து ஈஸியாக இருக்கும். 2 க்ரீன் வச்சுட்டு கூடவே வந்து நம்ம ரெகுலராக பண்ணுற மேரினேஷன் ஒன்று வச்சிடலாம், ஒரு பீஸ் வச்சிடலாம். எப்படியோ இந்த சைடு ஒன்று வச்சு ஒரு 4 பீஸ் வச்சிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி பீசஸ் வந்து நிறையா இருக்குது. 2 டைப்பாக ட்ரை பண்ணியிருக்கோம், 2 ஃப்ளேவரில். பீஸ் நிறையா இருக்கிறதுனால ஒரு 4 எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. ஆயில் வந்து இந்த மாதிரி ப்ரஷ் இருந்ததுன்னா அப்ளை பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஒரு சைடு வந்து நல்லா குக் ஆனோனையும் மறுபடியும் டர்ன் பண்ணி விடலாம். ஆயில் வந்து ஏன்னா நம்ம டீப் ஃப்ரைலாம் பண்ணுறதில்ல, ஆயில் அப்பப்போ அப்ளை பண்ணிட்டோம்னா தான் அந்த ஸ்கின் வந்து நல்லா க்ரன்ச்சியாக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கையிலையும் வந்து ரொம்பலாம் சுடாது. இந்த மாதிரி டர்ன் பண்ணி விட்டுக்கலாம். ஏதாவது கிளாத் இருந்தாலும் லைட்டாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா திருப்பி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் திருப்பறக்கு வந்து லேடல் மாதிரியெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், திருப்பறக்கு ஈஸியாக இருக்கும்.
காற்று நல்லா இருக்குது, அதனால் எந்த அளவுக்கு அந்த கீழே தணல் தெரியுது பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ரொம்ப வந்து கருகிரும், ஏன்னா அடியிலேயே தணல் இருக்குது நம்மளுக்கு. அதனால் திருப்பி விடணும். ஆயில் அப்ளை பண்ணி ஒரு சைட் குக் ஆயிடுச்சுன்னா திருப்பி விடணும். ரொம்ப டைமே எடுக்காது, சீக்கிரமே குக் ஆயிரும் grill பொறுத்த வரைக்கும். ஒரு 10 to 15 minutes வந்து நம்ம இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் போட்டு எடுக்க வரைக்கும் பக்கத்தில் இருந்துட்டு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லாவே குக் ஆயிரும். நம்ம ஃபஸ்ட்டு வச்ச அந்த 4 பீஸ் 5 பீஸ் நல்லா குக் ஆகிருக்கு. இது வந்து இப்போ ரிமூவ் பண்ணுற ஸ்டேஜ். ஆயில் அப்ளை பண்ணி எடுத்துடலாம். இது எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம ஏன்னா அடுத்த செட் வைக்கணும், நிறையா பீசஸ் இருக்குது. மறுபடியும் க்ரீன் 2 வச்சுருக்கு. grill பொறுத்த வரைக்கும் நம்ம சூடாக சாப்பிட்டோம்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுத்த செட் ஆஃப் இது வச்சாச்சு. இப்போ இது எதுக்கு சொல்கிறது, ஓப்பன் ஸ்பேஸில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாதிரி உட்காந்து சாப்பிட்றக்கு எல்லோரும் பேசிட்டு அப்பப்போ பண்ண சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் ரெடி ஆகட்டும். இந்த செட் ஆஃப் இதையும் குக் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப வீடியோ டீப்பாக எடுக்க முடியல. இதே நான் டீட்டெயில்டாக கவர் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது புது க்ரீன் மேரினேஷன் ஃப்ளேவரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடி பண்ண grill சிக்கன் வீடியோ செட்டப்பையும் நான் கிளியராக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.